Hello friends, welcome back to our channel Disney the Labrador. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ. அது என்ன ப்ராடக்ட்னு பாத்தீங்கன்னா கேப்டன் ஜாக்ஸோட Labrador Groom box. இந்த பாக்ஸ்ல எத்தனை ப்ராடக்ட் இருக்குங்கறத பார்க்கலாம். ஒவ்வொண்ணா பாக்கும்போது அதோட யூஸ் என்னன்னு சொல்றேன். இந்த ப்ராடக்ட் நான் Amazonல தான் வாங்கியிருக்கேன். இதோட ஒரிஜினல் பிரைஸ் என்ன, இது என்ன ஆஃபர்ல வாங்குனேன், இதெல்லாம் வந்து நான் இந்த வீடியோட கடைசில சொல்றேன். அது சொன்னீங்கன்னா நீங்க அதை நம்பவே மாட்டீங்க. நான் அவ்ளோ குறைச்சு வாங்கியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம அன்பாக்சிங் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். நான் ஏற்கனவே இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், கேப்டன் ஜாக்கோட க்ரூம் பாக்ஸ் இதோ நம்ம முன்னாடி. இந்த பேக்கேஜிங் ரொம்ப அழகாக இருக்குங்க. சரி, இது ஓப்பன் பண்ணிடலாமா? பாருங்க, சூப்பரா இருக்கு. இது லேப்ரடார்க்குனே இருக்கிற இந்த க்ரூம் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்கன்னா டோட்டலி பாசம். சூப்பரா இருக்கு பேக்கேஜிங். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குங்கிறத போட்டிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு தேங்க்யூ கார்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவல் கொடுத்துருக்காங்க. அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஒரு கேட்டலாக் மாதிரி இருக்குது. நீங்கள் இதில் இந்த 8 ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்லாமல் அவங்க என்னென்ன வச்சுருக்காங்களோ எல்லா ப்ராடக்ட்ஸுமே இருக்கும். உங்களுக்கு இதில் படித்து பார்த்துட்டு எது பிடிக்குதோ அதை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நம்ம இப்போது பேக்கேஜிங்குள்ளே போயிடலாம். ஸோ இதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பப்பிக்கு தேவையான ஒரு அழகான க்யூட் டவல் கொடுத்துருக்காங்க. இதோட எம்ஆர்பி மட்டும் பார்த்தீங்கன்னா 299 ருபீஸ் ஆகுது. இதில் அழகான ஒரு க்யூட் டாகோட எம்ப்ராய்டரி கூட இருக்குது. பப்பீஸ்க்கு டீத்திங் ப்ராப்ளம் இருக்கும் தெரியுங்களா, அதுக்காக இந்த அழகான டாய் கொடுத்துருக்காங்க. இது அது கடித்து விளையாடும், பால் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷாம்பூ, இச்சிங் அண்ட் ட்ரைனஸ்க்காக யூஸ் பண்ணுறது, ஒரு மாய்ஸ்சரைசர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஷாம்பூ ஸ்ப்ரே, வாட்டர்லெஸ்ஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை ஷாம்பூ சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. இப்போ எங்கேயாவது வெளியே போகிறீங்க, டக்குன்னு அதை க்ரூம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்லி ஸ்மூத். எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நடந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த க்ரீம் யூஸ் பண்ணிக்கலாம். அழகான பேக்கேஜிங்கில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சானிடைசர் மாதிரி, நம்ம எப்படி ஹேண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணுறோம் அது மாதிரி. அது எங்கேயாவது பக்கத்தில் எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தது அப்படின்னா நீங்கள் இதை அடித்து யூஸ் பண்ணி சானிடைஸ் பண்ணி விடலாம் டக்குன்னு. அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஷாம்பூ மாதிரி தான். அந்த டிக்ஸு ஃப்ளீஸ் எல்லாம் இருக்கும்லாம் பார்த்தீங்களா, அந்த பெயின்லாம் இருக்கும். சில பப்பீஸ்க்கு அது வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து அந்த இடத்துல மட்டும் இதை யூஸ் பண்ணி நீங்கள் அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். அது உடனே செத்துரும். ப்ராடக்ட் பார்ப்போம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸி கோட் கொடுக்கக்கூடிய ஒரு லோஷன் மாதிரி. இது நீங்கள் வந்து நம்ம பப்பீஸ் மேலே யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு கிளாஸி எஃபெக்ட் கொடுக்கும். இது கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். போட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் தான் வந்து கேப்டன் ஜாக்கோட 8 ப்ராடக்ட்ஸ் இந்த ஒரு கிட்டில், இந்த ஒரு பாக்ஸில் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோவோட கடைசி பாட்டுக்கு வந்துட்டோம். இது இப்போ காட்டிகிட்ருக்க 8 ப்ராடக்ட்ஸோட விலையும் சேர்ந்து 2250 ருபீஸ். இதை நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1080 ருபீஸ். கிட்டத்தட்ட 50%க்கும் கம்மியாக வாங்கியிருக்கேன். இது ஃபஸ்ட் டைம் ஓனர்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ராடக்ட்ஸ் தான். அதுவும் இல்லாமல் அது ஒரு அஃபோர்டபுள் ரேட்லேயும் இருக்குது. இவ்வளோ ப்ராடக்ட்ஸ்லாம் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஜாஸ்தி தான், 2200 கொடுத்து தான் வாங்க வேண்டியது இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் உங்களை ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பை.